బ్రహ్మోత్సవం సిరి బ్రహ్మోత్సవం. మానాతీత ప్రథిత విభవాం మంగళం మంగళానాం వక్షః పీఠీం మధు విజయినో భూషయంతీం స్వకాంత్యా ప్రత్యక్షానుశ్రవికమహిమ ప్రార్థనీనాం ప్రజానాం శ్రేయో మూర్తిం శ్రియమశరణస్త్వాం శరణ్యాం ప్రపత్యే. పద్మావతి అమ్మవారి యొక్క చెన్నపట్నం నుండి పద్మావతి అమ్మవారి యొక్క బ్రహ్మోత్సవాలలో భాగంగా వార్షిక బ్రహ్మోత్సవాలలో హంసవాహనాన్ని అధిరోహించి ఆ తల్లి సరస్వతీదేవిగా వీణాపాణినిగా మనకు దర్శనాన్ని అనుగ్రహిస్తూ ఉన్నది. బాగుందండి. పద్మావతి అమ్మవారంటే మేము తిరుషుకనూరు అనుకుంటున్నామే, మీరు చెన్నపట్నం నుండి చూపిస్తున్నారే అంటే అమ్మవారు ఇక్కడి దాకా రాలేనటువంటి భక్తులందరినీ అనుగ్రహించటానికి ఆ తల్లి అక్కడక్కడ ఉండటానికి సంకల్పించుకొని చెన్నపట్నం దాకా వెళ్ళింది. స్వామివారు కూడా ఈ తిరుమలకు రాలేక వయోభారంతో పని భారంతో సతమతమవుతూ ఉన్నటువంటి వారందరినీ కూడా రక్షించటం కోసమై, వారి ఆర్తిని పోగొట్టుకోవటం కోసమై అనేక ప్రాంతాల్లో ఎలా అయితే స్వామివారే వచ్చి ఉంటున్నారో ఆ విధంగా తల్లి అమ్మవారు కూడా ఆ ప్రసిద్ధమైనటువంటి నగరముగా చెప్తాం. వాణిజ్య అన్నింటికీ కూడా నెలవుగా ఉన్నటువంటిది ఆ చెన్నపట్నం.
కాబట్టి అక్కడ పద్మావతి అమ్మవారు అక్కడ ఆసీనురాలై ఆ పట్టణంలో అక్కడ ఉన్నటువంటి భక్తులందరికీ అనుగ్రహాన్ని కలిగిస్తూ ఉన్నది. అక్కడ కూడా బ్రహ్మోత్సవాలు చేయించుకుంటూ ఉన్నది ఆ తల్లి. ఇక్కడ కార్తీక మాసంలో దివ్యంగా వైభవోపేతంగా దివ్యమైన అలంకరణలతో తిరుషుకనూరు నుండి ఆ తల్లిని మనం చూశాం. ఆ అమ్మవారే ఆ భక్తుల కోరిక మేరకు ఈ పట్టణం నుండి చిన్నపట్నం నుండి మనకు అమ్మవారు దర్శనాన్ని ఇస్తూ ఉన్నది. బ్రహ్మోత్సవాలలో హంసవాహనంగా ఆ హంసవాహనంపై సరస్వతీదేవిగా మనకు దర్శనాన్ని ఇస్తూ ఉన్నది. ఎలా అయితే స్వామివారు అనేక రూపాలతో ఉన్నారో ఆ తల్లి కూడా రాఘవత్వే అభవత్ సీత రుక్మిణీ కృష్ణజన్మని అన్యేషు చావతారేషు విష్ణో ఏషానపాయిని అని అన్నట్లుగా ఆ తల్లి అనేక అవతారములను ధరించింది. అందులో భాగంగానే ఈవేళ సరస్వతీ రూపంగా ఆ తల్లి మనకు దర్శనాన్ని ఇస్తూ ఉన్నది. ఆ దివ్యమైన రూపాన్ని చూసి అమ్మవారి యొక్క అనుగ్రహాన్ని పొందుదాం. நாமங்கள் தானத்தால் மத்தவன் பேசாத்தினானத்தனி அமரர் ஆக்கு வைக்கும் அகுதன்னே நங்கள் பணி அமரர் கோமான் பரிசனர் மலரால் பார்க்கடலாம் பாதம் புரிவார் புகப்பெருவர் போலார்கள் தொல்லமரர் கேள்வி துலாங்கொலி சேர் தோற்றத்து நல்லமரர் கோமான் நகரிடத்து நான் மலர் கொண்டு ஆங்கே திகழும் அணிவைரம் சேர்த்து எல்லா பைங்கமலமேந்தி பணிந்தேன் பனிமலரால் அங்கன் பலம் கொண்டான் அடிமோன் உலகம் அண்ணலந்தாய் போலும் அடிமோன் நிறந்தவடி கொண்டாய் நீரோதமேனி நெடுமாலே நின்னடியை ஆரோத வல்லார் அறிந்தறிந்து கொள்ளடக்கி ஆய்மலர் கொண்டு ஆர்வம் செறிந்த மனத்தராய் வேண்டவன் தன் பேரோதியேத்தும் பெருந்தவத்தோர் காண்பரே காரோதவண்ணன் படைக்கமயத்து கால்மயத்து கண்சுழன்னு மாத்தாரடலெடுத்தா சிந்தையராயஞ்ச எடுத்த போராடியேந்தினான் பொன்மலர் தேவடியை போராடி நெஞ்சே உகந்தொன்னை வாங்கி ஒளி நிறங்கொள் கொங்கை அகங்கொளிர உன்னெண்ணாளாவே முளையுண்டாய் போரே முனேந்தொண்டாய் நீயம் மலைவன்பால் ஆனமையால் அன்னது கண்டஞ்சாத ஆட்சி உனக்கிறங்கி என்ன முளை தந்த இந்நேர்மைக்கு அரண்முறையால் நீ அளந்த மாகடல் தோள் ஞாலம் பெருமுறையால் இதமாவே பேர்த்தனை மாசகடம் பிள்ளையாய் மண்ணிறந்த காத்தனை பள்ளுயிரும் காவலனேத்தியனாவுடையேன் பூவுடையேன் நின்னொல்லி நின்னமையால் காவடியேன் பட்ட கடலின் அமரர் கடல் தொழுது நாளும் இட நின்ன இன்பத்தராவர் நீரோதமேனி நெடுமாலே நின்னடியை ஆரோத வல்லார் அவரவரின் நெல்லை அரவணையான் பாதம் எவர் வணங்கி ஏத்தாதார் எண்ணில் தொடர்ந்தகையார் நாளும் தொடரெடுத்த மால் யானை சூழ்கையம்பு கஞ்சி படரெடுத்த பைங்கமலம் கொண்டு இடரெடுக்காழியான் பாதம் பணிந்தன்னே பாணவர்கான் பாழிதான் எய்தித்து பண்டே பெரும்பதியாக்கே பழிபாவம் கொண்டு இங்கு வாழ்வாரை கூறாதையும் பேர்தகரம் நான் குடையான் வேரோதி பேதையால்
தீர்த்தகராமெந்திரிந்தது வெஞ்சமத்து தேர்கடவே அன்ன பிரிந்தது சீதையமான் பின்போம் கண்பள்ளி கொல்ல அழகியது நாகத்தின் தன்பள்ளி கொள்வான் தனக்கடிமைப்பட்டது தான் அறியா நேடும் மனத்தடைய வைப்பதாம் மாறிடரை ஏறியாம் வண்ணம் இயக்கமிது வல்லார் மாறியார் பெய்கிற்பார் மத்தாரியலாவார் வானவர்கோன் மாமலரோன் சொத்தம் வணங்கும் தொழிலாளர் இறந்த செஞ்சடையான் பின் சென்னு மாலை குறையிறந்துதான் முடித்தான் கொண்டதுலகம் குழலுருவாய் கோலரியாய் ஒந்திரலோன் மார்பத்துயிர் வைத்தது தான் கடந்த ஏழுலகே தாமரை கண்மால் ஒரு நாள் பான் கடந்தாய் செய்த வழக்கண்ணு கண்டாய் வலிசகடம் செத்தாய் வழக்கண்ணு நீ மதிக்கவே விளையின் காய் தெரிந்த தீமை திருமாலே பார்விலங்கச் செய்தாய் பாவம் கையகத்தே பல்காலம் நின்னை வழிவாழ்வார் வாழ்வராமாதோ தன்னாமங்கள் நன்குணத்தினங்கேத்தும் காரணங்கள் தாமுடையார் தாமுலரே தம்முள்ளமுள்ளதே தாமரையின் பூவுலதே ஏத்தும் பொழுதுண்டு திருமறைவே தாழ்மறைவு சென்னியரே செவ்வே அருணரகம் சேர்வது ஆத்தலால் மாறி பெருக முயல்வாரை பெத்தாயோர் வெண்கோட்டு மாயானை வெண்ண முடித்தன்னே தன்கோட்டு மாமலரால் வாழ்ந்து வரங்கொண்டு தக்க வகைகளால் வாழ்ந்த கழிவாரை வாழ்விக்கு அந்த விலங்கணிக்கு கண்ணிருந்து வேத்துருவாய் ஞாலமலம் தடிக்கீழ் கொண்டான் கண்டாய் நெஞ்சே ஆரருளும் கேளும் அவன் கண்டாய் புலனாய் நின்றான் கண்டாய் காத்தத்தி நீர்வான் கருவறை மண்காரோத சீர்த்தத்தி ஆவானும் சென்னகிரங்கை மேல் செவ்வேதம் சீர்த்தத்தால் கொன்னதி ராவணனை கூறுங்கால் வேயோங்கதஞ்சாரல் வேங்கடமே விண்ணவர்தம் வாயோங்கதொல் புகழான் வந்தித்தவனை பலினாய் போதம் ஐந்து மகத்தடக்கியார் படியமரர் வேலையான் பண்டமரர் கேட்ட படியமரர் வாழும் பதியமைந்தாடி பறித்தெழுந்த சிந்தை மதியுறிஞ்சி வான்முகழ் நோக்கி தம் கோல் தேடியோடும் கொழுன்னதே போன்னதே மால் தேடி ஓடும் மனத்துள்ளான் வேங்கடத்தான் மாகடலான் மத்தம் நினைப்பறியா நீலரங்க தொல்லை பலரும் தேவாதி தேவன் எனப்படுவான் முன்னொரு நாள் மாவாய் பிளமகனாக கொண்டெடுத்தாள் மான்பாய கொங்கை அகனார உண்பனொண்டாய் தேராத வண்ணம் திருத்தினாய் தென்னிலங்கை நீராக வைதளித்தாய் நீண்ட திருவாரே நீ அன்பதாய் என்பரான் ஆரோதமுன் கடைந்து பின்னடைத்தாய் மாகடலை பேரோதமேனி பிரான் என்று நாளும் பெரும்புலரி எண்ணம் புராணல் செழும்போது கொண்டு தனியுருவன் பாதம் பணியும் அவர் கண்டீர் மணியொருவம் காண்பார் மகிழ்ந்தது சிந்தை திருமாலே மத்தம் மகிழ்ந்தது உன் பாதமே போரி தங்கம் அவை பாடி ஆடும் தொழிலாகம் சோர்ந்த துணிந்தது சிந்தை துளாயலங்கள் அங்கமணிந்தவன் பேர் உள்ளத்து பல்கால் பிறங்கு சாரல் விரல் வேங்கடவனையே வாய் திறங்கள் சொல்லும் வகையாளனி இறந்தளந்தாய் பாதம் புகையால் நறுமலரால் வாய்ந்த அன்பாக்கி ஏத்தி அடிமைப்பட்டேன் உனக்கு என் பாக்கி அத்தால் காமம் அதனிலுமாத்த இனிதன்பர் தண்ணீரும் என்ன காமநீர் வேளாது நின் பெருமை வேட்பதில் சேமநீர் ஆகும் சிறியார் பெருமை சிறிதும் கணைதும் அறியாரும் தாமறியாராமை மண் கொண்டு மண்ணுண்டு மண்ணுமெந்த மாயன் என் கொண்டன் நெஞ்சே தன் கமலத்து திருமலரினுள்ளே திறந்த திசைமுகனை தந்தாய் பாதங்களேத்தி பணியாவேல் பல்பிறப்பும் ஏதங்கள் எல்லாம் ஏமாந்திராதே தமக்கெண்ணம் சார்பம் அறிந்து எண்ணம் மாதவனே எண்ணம் மனம் படைத்து
மத்தவன் பேர் ஓதுவதே நாவினால் ஓத்தின் பொருள் மொழிவும் இத்தனையே ஒத்தவன் பேரேத்தும் திருமறிவின் ஏழைகால் அதனை வல்லீரேல் நன்னே அதனை மாட்டீரேல் மாதவன் பேர் சொல்லுவதே ஓத்தின் சுருக்காக வாங்கி சுலாவின் என்னே ஐயா நெருக்காமன் நீலமின் கண்ணே பொழிந்தாகத்தான் பாதம் அறிந்து மறியாத போகத்தால் இல்லை பொருளால் அமருலகம் புக்கியலாகாது அருளால் அறமருளும் அன்னே மாமரையோர்க்கீந்த மணிவண்ணன் பாதமே நீ மரவேல் திருமாலை நீண்டதோல் காண நினைப்பார் பொன்னும் நேரால் பிறந்தார் பிறந்தெய்தும் பேரின்பமெல்லாம் துறந்தார் தொழுதார் முடியனைத்தும் தாளிரண்டும் வேடச் சரந்துறந்தார் தாளிரண்டார் பாதவை தொழுதே என் சீர்கிழதால் செய்யும் சிறந்தார் கெழுதுணையாம் செங்கன்மால் நாமம் மறந்தாரை மாறிடமாவையே என்னும் மனம் படைத்து மாதவன் பேர் ஓதுவதே நாவினால் உள்ளார் உண்டில்லை என்னே தளர்தல் அலருகும் சாராய வேதத்தான் வேங்கடத்தான் விண்ணோர் முடிதோயம் பாதத்தான் பாதம் அரங்கம் திருக்கோட்டி பன்னாள் பயனதுவும் வேங்கடமே பன்னாள் மனிதிகளும் சோலை அணிநீர் மலையே மனிதிகளும் வந்தடை மாலை அறியவன் பாதமலர் அணிந்து காலை தொழுதலும் என் கைகோலந்திடந்தொண்டுமென்று அன்னலை மத்தல்லால் உலங்கிடம் தவாத்தால் உணர்ந்தாய் மறைநான்கும் ஓதிராய் நீதி மணந்தாய் மணமகள் தோல் மாலையிரம் சாரல் ஞாலம் சோழ் மாலிரம் சோலை மலையேழும் மாநிலங்களேழும் குறைசோர் குறைகடல்களேழும் நஞ்சரத்து பெண்ணை நவின்னுண்டனாவன் என்னே அஞ்சாதன் நெஞ்சே திருமாலை ஆங்கவர்கள் சொன்ன இழப்பில் பெரும்பயரே ஆயவனே யாதவனே என்னவளையார் முகப்பும் மதிக்கண்டாய் நெஞ்சே மணிவண்ணன் பாதம் மதிக்கண்டாய் மத்தவன் பேர் தன்னை பயந்த கடல் கடைந்த நீராழி வண்ணன் நிரந்தரியன் செய்ய நெடுமலரால் மாறன் அறம்பெரிய நாரதறிவான் புரிந்த வாழறக்கண் போல் வானை வானவர் தானத்து நீலிருக்கை குய்த்தார் நெறியார் குழல் கத்தை பொன்னென்ன பிந்தாழ்ந்து அறியாதிரங்கிரியன் பூங்கொடிகள் வைகம் பெருமுனல் கொண்டென்னும் நெருஞ்சோலை வேங்கடமென் எவ்விரண்டும் நிற்பென்று நீமதிக்கும் நீர்மகோல் உள்ளம் வைத்துள்ளினேன் வெள்ளத்திலங்கோயில் கைவிடேன் என்ன மறந்தறியேன் ஏழ் பிறப்பும் எப்பொழுதும் நின்னை பொழியால் அருளை காண கலிகாதல் கைமிக்க காட்டினால் நாணப்படுமென்னால் நாடுமே மாலை பொன்மேனி காட்டா முன் காட்டும் திருமங்கை நின்னருளும் தெய்வம் நாவாழ்த்தும் கருமம் கடைபிடிமென் கண்ணீராம் பாதம் இருந்தடக்க எந்த பேர் நாள் திசையும் கேட்டீர் நாம் பெத்த நன்மையும் நாமங்கை நெஞ்சத்து ஓம் எம்மை ஓதுவித்து நேர்மையாயினம் பொன்னாடி பாடென்னம் அருள் புரிந்த சிந்தை அடியார் மேல் வைத்து பொருள் தெரிந்து காண்கொத்தவ போது நோக்கினேன் நோக்கி இணைந்தேன் நோக்கினேன் என்னையும் அங்கோ ஒருவனல்லை ஒளியுருவம் நின்னுருவம் இருளிலத்தோர் ஆதியாம் வண்ணம் அறிந்தார் அவர் கண்டீர் நீதியால் மண்காப்பார் வாதம் நிலம் புதைப்ப நீண்டதோல் சென்னலந்ததன்பர் திசையெல்லாம் ஆணியாய் இறந்த கள்வனே உன்னை பிரமாணித்தார் பேருண்ட முன்னறியேன் பெத்தறியேன் வேதமையால் ஆரென்று சொல்லி வணங்கினேன் பிறத்திருத்தங்கோடு செய்ய பெண்ணசையின் பெண்போய் இரத்திருத்த நல்லாயும் பெண்ணடர்த்த வெந்தை எரியுருவத்தேரேறி
பட்டவிடுசார் உண்டதலைவாய் நிறைய கோட்டங்கை ஒன்குருதி கண்ட பொருள் சொல்லி கலையும் பெரும்பொருளும் கண்ணா நின் பெயரே இதயம் இறந்தவையே ஏத்தில் திருமொழியாய் நின்ன திருமாலே உன்னை பருமொழியால் காண பணிந்தேன் திருமேனி பைங்கமலம் கையால் அணிந்தேன் உன் சேவடி மேலன்பாய் புரிந்தேத்தி உன்னை புகலிடம் பார்த்து ஆங்கே இருந்தேத்தி இது கண்டாய் நன் நெஞ்சே இப்பிறவியாவது இது கண்டாய் எல்லாம் நாம் இது கண்டாய் நாரணன் பேரோதி நரகத்தரு கணையா காரணமும் வல்லையே திருமேனி யான் கனவில் ஆங்கவன் கை கண்டேன் கனலும் சுடராளி நோய் வினை இரண்டும் போட்டு வைத்து பின்னும் மறுநோய் சிறுவான் வலிமிக்க வாழையத்து வாழ உணர் வாழ வலிமிக்க வாழ்வரை மத்தார அல்லாகம் சொத்தி மருக கடல் கடைந்தான் கோணாகம் கோவாகி மாநிலம் காத்து நங்கன் முகப்பே மாவேகி செல்கின்றவன் அவரும் செங்கமலனாபியான் சேவடிக்கே ஏழ் பிறப்பும் கண்கமலமே தமருள்ளம் தஞ்சை தலையரங்கம் தன்கால் தமருள்ளம் தன் பொறுப்பு வேலை முல்லை கோவல் மதில் குடந்த என்பரே வல்ல எந்தை இலங்கை வலம்புரி நின்னார்ப எரிகான் அடங்கான் ஒருங்கு வித்ததாலும் தீவாயன வனமே தோன்றல் திசையளப்பான் பூவாரடி நிமிர்த்த போதறிந்து வானரங்கள் பூஞ்சனை புக்கு ஆங்கலந்த போதென்று கொண்டே தும்போது மணிவேங்கடவன் மலரடிக்கே செல்ல அணிவேங்கடவன் பேராய் துரைப்பனாயிரம் பேர் ஆதி நடுவந்திவாய் வாய்ந்த மலர் தோவிமைகளும் பிறகோட்டை செங்கன் கருவிடத்த வெம்பான் இறைக்காட் படத்துணி யானே தவம் செய்தேன் ஏழ் விழப்பம் எப்பொழுதும் யானே தவமுடையேன் எம்பெருமானே இருந்தமிழ் நல்லாளை இணையடிக்கே சொன்னேன் பெருந்தமிழன் நல்லேன் பெருகு மதவேலம் மாப்பிடிக்கு முன்னின்னே இருகண்ட மூங்கில் வாங்கி என் கலந்து நீட்டும் திருவேங்கடம் கண்டீர் வான் கலந்தவன் வரைச்சந்தன குழம்பும் வான்கடலும் மட்டும் விரை பொழிந்தவன் மல்லிகையும் நிறைத்துக் கொண்டு கண்ணின்ன அறிவரடியினையே ஒருங்கண்டாய் நன்னெஞ்சே ஒத்தமர் பாதம் ஒருங்கண்டாய் உன்கமலம் தன்னால் பணிந்தவன் பேர் இறைஞோர் எப்பொழுதும் சாத்தி உரைத்தல் தவம் செய்து நான் முகனை பெற்றான் தரணில் வந்தளப்ப நீட்டிய பொற்பாதம் கை அணைத்து ஆரக் கழுவினான் கங்கநீர் தாலிரப்ப கேளான் பெரும்பனை தோல் முன் நின்று தாலிரப்பால் மொய் மலரால் நடந்தான் நேரில்லா தோன்றல் அவனந்த நிரளந்தான் அத்தனை நேரிமை நினைந்தேனதன் பகலம் ஆதேன் சேவடி மேலன்பாய் கோலம் கண்டவர் கண்களோ முன்னை படிக்கோலம் பல் கண்டேன் நாரணனை கண்டேன் கனவில் மிக கண்டேன் மீண்டவனை மெய்ய மிக கண்டேன் திகழும் நேமி ஒளிதிகழும் சேவடியான் வாண்டிகளும் சோலை வழிக்கோல வாழ் நெடுங்கண் மாமலரால் செவ்வி மடிக்கோலம் கண்டகளால் பண்ணால் நலம் புரிந்ததன்களோ கோலத்தால் இல்லை குறையாக வெஞ்சொற்கள் கோரினேன் கோரி மறையாங்கன உரைத்த மாலை இங்கலனே இருந்தேனை பகலும் மாயன் கண் வரங்கருதி தன்னை வணங்காத வன்மை உரங்கருதி மூர்க்கத்தவனை சிங்கமாக்கின்ற திருவரடியினையே அமுதென்னும் தேன் என்னும் ஆழியான் என்னும் அமுதென்று கொண்டு கந்தான் என்னும் மாலையேத்தி தொழுதேன் சொல்லப்பட்ட நன்மாலை ஏத்தி நவினுரைத்த நாவலர்கள் நான் மலர் கொண்டு ஆங்கே பெற்ற பயனன்கொள் தம்மை தவத்தால் காண்பரிய மேகமணி வண்ணனை யான் தவத்தால் இருளத்தை சென்னால் அளந்த திருவடியை கோட்டியில் கிடந்து கைதொழுதேன் கண்டேன் திருக்கோட்டி எந்தை திரும்பி திரி அறிந்தேன் தென்னரங்க தெந்தை திறம்பாவலி சென்னார் கல்லால்
தாம் செல்வதன் முன் வானோர் கடிநகர வாசக் கதவி கதஞ்சிறந்து கஞ்சனை முன் காய்ந்து அதவி போர் யானை கதவியாய் பாணியால் நீரேத்து பண்டொருகால் மாவலியை மாணியாய் கண்டிலையே மண்ணுலகமானே வானவர்க்கும் வானவனாய் விண்ணுலகம் தன்னகத்து மேவேனே ஆலை எங்கள் பெருமானை கைதொழுத பின்னால் அருநரகம் சேராமல் பேதுவீர் முன்னால் வணங்க முழப்பினோ தானை கார்கடல் சோழ் ஞாலத்தை எல்லாம் அளந்தானம் அடியால் முன் கஞ்சனை சேர்த்து அமரரே தம்படியான் கொடிமேல் பொல் கொண்டான் தன்னாமமே ஏத்துவின்களேத்தினால் தாம் வேண்டும் காமமே அடித கொடிதல் நகரம் பிற்காலம் செய்கை கொடிதன்னது கூடா முன்னம் பொறியாய்ந்த உள்ளடக்கி போதொரு நீரேந்தி நெறினின் நெஞ்சமே நீயும் திருமகளும் நின்னாயால் கருளகந்த நீண்ட திருமாலை கொண்டானை கூந்தல் வாய்க்கின்றானை கொங்கன் அஞ்சுண்டானை ஊத்து வணங்கித் தொழுமேன் உலகேலும் மொத்தம் விளங்கும் முகில்வன் பற்றி பொருந்தாதான் மார்பிடந்து பூம்பாடகத்தொழிறந்தானை ஏத்துமென்னுமேயான் என் சென்னியான் தானவனை வண்ணெஞ்சம் கீண்டமணிவண்ணன் ஓழி பயத்தான் உலகேத்தம் ஆழியான் அத்தியோரான் புள்ளையோர்வான் அணிவணியின் தொத்திசேர் நாகத்தின் மேல் துயில்வான் மறையாவான் மகடல் நஞ்சுண்டான் தனக்கம் இறையாவான் எங்கள் அத்தியோரான் புள்ளையோர்வான் அணிமணியின் தொத்திசேர் நாகத்தின் மேல் துயில்வான் மறையாவான் மகடல் நஞ்சுண்டான் தனக்கம் இறையாவான் எங்கள் பெருமான் இமையோ தலைமகண்ணே செங்கண் நெடுமால் திருமால் நோக்கினாயிரவாய் பாமனமேல் சேர்ந்தாய் குடமோக்கில் கோயிலா கொண்டு வளர்க்க குலவியாய்த்தான் வளர்ந்தது உண்டதுலகேலும் உள்ளொடுங்க குடமானே கோவலனாய் மேவி எண்ணெஞ்சம் இடமாக கொண்ட வளர்க்க குலவியாய்த்தான் வளர்ந்தது உண்டதுலகேலும் உள்ளொடுங்க குடமானே கோலனாய் மேவி எண்ணெஞ்சம் இடமாக கொண்ட ீத்ய பிராகவேதான சேஷான் அறுபதி பரிக்லிப்தம் முகமாதாமரமந்தியம் நாதஸ்ய சாட்சாத் விரவலகந்தம் விட்டுச்சித்தம் நமாமி நாதமேஷோள் நிவத்தோர் நரகாள் உன்னார் கேரத்தான் கேத்தோம் கேமேல் சேரம் வனிரத்தோம் இந்திய வேதங்களோடு விரைந்து கிரியறுத்தான் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்டதிந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வளமார்வினில் வாழ்கின்ற மங்கையம் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியம் பல்லாண்டு படைபோர் பக்க முழங்கம் அப்பாந்து தன்னியம் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்டதிந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காடும் நின்னாடும் பிரிவின் ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்வினில் வாழ்கின்ற மங்கையம் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியம் பல்லாண்டு படைபோர் பக்க முழங்கம் அப்பாந்தன்னியம் பட்டு நின்னீர் உள்ளீரேல் ஆட்காலம் படைப்பிலாம் நிலத்திடுவதன் முன்னம் வந்து நகரமும் கண்ட குலத்து கதிபதியாகி குலத்தில் உள்ளேர் வந்தடி கொழுது தந்தை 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 தம்மோ தப்பர் திருவிழாவில் அந்தியம்போதில் அறிவுறுவான் செஞ்சுடராளி பொறுபடைவானை நல்லதோர் சோறு நல்லதோர் சாந்தமம் கொடுத்து கலைந்த நின் பீதகவாடையொடுத்து கருமம் திருத்தினால் எம்பெருமாள் அல்வள கொண்டுமில்லால் நமோ நாராயணாய் ஆண்டென்னு பவித்திரனை நவன் நுரைப்பார் ஆண்டென்னு பவித்திரனை நவன் உரைப்பார் பரமாத்மனை சோழ்ந்திருந்தேத்துவர் பல்லான்
தன்முகத்தைச் சுட்டி தூங்க தூங்க தவழ்ந்து போய் பொன்முக கிங்கினியார்ப புழுதி அலையினார் கோவிந்தன் கூத்தின இளமாமதே நின்முகம் கண்ணுளவாகல் நீ எங்கேனோ தன்முகத்தைச் சுட்டி தூங்க தூங்க தவழ்ந்து போய் பொன்முக கிங்கினியார்ப புழுதி அலையினார் கோவிந்தன் கூத்தின இளமாமதே நின்முகம் கண்ணுளவாகல் நீ எங்கே என் சிறு கொட்டன் எனக்கோரின் நமதென்பிரான் தன் சிறு கைகளால் காட்டி காட்டி அழைக்கின்றான் ஆடலாட உறுதியில் மஞ்சள் மறையாதே மாமதி மகிழ்ந்தோ மொழி வட்டம் சூழ்ந்த சோதி பரந்தெங்கும் எத்தனை செய்யலும் என் மகன் முகம் நேருவான் வேங்கடவானன் உன்னை விளைக்கின்ற கைத்தலம் நோவாமே அம்புலி மொழி வட்டம் சூழ்ந்த சோதி பரந்தெங்கும் எத்தனை செய்யலும் என் மகன் முகம் நேருவாய் வேங்கடவாளன் உன்னை விளைக்கின்ற கைத்தலம் நோவாமே அம்புலி கடிதோடி கையன் தலங்கண்ணால் மலர விழுந்து ஒக்கலை மேலிருந்து உன்னையே சுட்டி காட்டுங்கள் சந்திராசலம் செய்யாதே மக்கட்பெறாத மரணலையே அழகிய வாயில் அமுத ஊரல் தெரிவுற மரளை முத்தாத இளஞ்சொல்லால் உன்னை கோவுகின்றான் சீதரன் கூவக்கூவனே போதிகள் உழையிடவாகாதே நின் செவி புகர் கரம் சார்கமேந்தும் தடக்கையன் கந்துயில் கொள்ள கருதி கொட்டாவி கொள்கின்றாள் பாலரா கண்டாய் உறங்காவிடில் விந்தனில் மன்னியா மாமதி மகிழ்ந்தோ பாலகன் என்னே பரிபவம் செய்யல் பண்டொரு நாள் ஆளிலை வளர்ந்த சிறை கணவனிவர் பாய்ந்து பிடித்தல் கொள்ளும் வெகுளுமே மாமதி மகிழ்ச்சியன் எண்ணிலஞ்சிங்கத்தை இகழேல் கண்டாய் சிறுமையின் வார்த்தையை மாவலிடை சென்னுகேள் விளைகொள்ளில் நீயும் நிறைமதி நெடுமால் விரைந்தொன்னை கோண்ணை தடங்கையார விழுங்கிய வேலவையை தம்பிரான் கண்டாய் உன்னை கோவுகின்றான் ஐயுறவில்லைகால் வாழ உறுதியேல் மாமதி மகிழ்ந்தோடி கண்ணே யசோதிதன் மகனுக்கு இவையொத்தன சொல்லி உரைத்தவார் வித்தகன் விட்டு சித்தன் விரித்த தமிழிவை எத்தனையும் சொல்ல வல்லவர்க்கு இடரில்லை கண்ணே யசோதிதன் மகனுக்கு இவையொத்தன சொல்லி உரைத்த மாத்தம் மொழிபுத்தோர் வித்தகன் விட்டு சித்தன் விரித்த தமிழிவை எத்தனையும் சொல்ல வல்லவர்க்கு இடரில்லை உலக படைத்தொண்ட மணிவயிரா உளிதோர் மேல் பைய உயோகத்தில் கொண்ட பரம்பரனே பங்கையணியன தஞ்சனமே நியலையவள் நின்னகலம் சேவமெனக் கருதி செல்வ பொழில் மகரக்காது திகழ்ந்திலக ஐயா எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக தொண்ட மணிவயிரா ஊழிதோர் ஊழி பல ஆளில்லையதன் மேல் பைய உயோகு துயில் கொண்ட பரம்பரனே பங்கைய நீழையன தஞ்சனமே நியலையவள் நின்னகலம் சேமமெனக் கருதி செல்வ பொழில் மகரக்காது திகழ்ந்திலக ஐயா எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுகளின் உருவம் கொண்டவனுடலம் உறுதி குழம்பியல கூறுகிறாள் குடைவாய் மீளவன் மகனை மெய்மை குலக் கருதி மேலை அமரர் பதிமிக்க வெகண்டு வர மேகமவை கல்லொடுகால் பொழியா கருதி வரை குடையா காலிகள் காப்பவனே ஆலயனக்கொரு கால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக நாயகனே நான் மலையின் பொருளே நாவியல் நற்கமல நான் முகனுக்கு ஒரு கால் தம்மனையானவனே தரணிதல முழுதும் தாரகையின் உலகம் தடவியதம் புறம வளர்ந்தவனே வேழமும் விடயம் பிறவிய வேலை தடல் வெண்ண மறுபவனே அம்மையனக்கொரு கால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக மகிழவன் சகடமுருள பஞ்சமுனை பேயின் நஞ்சமதுண்டவனே
காணது பல்விளவின் காயுதிர கருதி கண்ணது கொண்டெறியும் கருணிரையன் கண்ணே முரணம் திந்திரல் வெண்ணரகம் என்பவராம் அடியச் சிறுவதிரச் செல்லும் ஆலயனக்கொரு கால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவும் தைரம் வார் குழல் நன்மடவார் வைத்தரனை களவால் வாரி விழுங்கி ஒருங்கொத்த வினவரதம் முன்னிய வந்தவரை ஒரு கரத்தினோடு முந்திய வெந்திரலோயம் முத்த வருவதன் முன் முன்னமுகத்தனையாய் மொய்குழல்கள் களைய அத்தையனக்கொரு கால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆயவளர் நிலவா கருமுகில் போலுருவா கானகமாமணிவில் காணியின் உச்சியிலே தூய நடம்பயரும் சுந்தரையன் சிறுவா துங்க மதக்கரியன் கொம்பு பறித்தவாயமறிந்த புருவான் எதிர் வந்த மல்லை அந்தரமின்னி அழித்தாடியதாலிலையாய் ஆலயனக்கொரு கால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுக ஆயர்கள் தல் சொல்வழுவாதுருகால் தூய கருங்குரல் நல் தோகை மயிலனைய நப்பின தந்திரமா நல்வினையேலவிய நல்ல திரளுடைய நாதனமானவனே சோதிபுக தனியொரு கடவித்தாயொடு கூட்டிய என்னப்ப எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுக மொக்கரையில் கொண்டு தமிழ் மறைவே உன்னோடு தங்கள் கருத்தாயின செய்து வரும் கண்ணியரும் மகிழ கண்டவர் கண்குளிர கத்தவர் தெத்தி வர பெத்த என கருணகுரங்குடியாய் வெள்ளரையாய் மதில் சோழ் சோலை மலைக்கரதே கண்ணபுரத்தமுதே என்ன வளம் கலைவாய் ஆடுக செங்கீரை ஏழுலகமுடையாய் ஆடுக ஆடுக மொக்கலையில் கொண்டு தமிழ் மருவி உன்னோடு தங்கள் கருத்தாயின செய்து வரும் கண்ணியரும் மகிழ கண்டவர் கண்குளிர கத்தவர் தெத்தி வர பெத்த என கருணகுரங்குடியாய் வெள்ளரையாய் மதில் சோழ் சோலை மலைக்கரதே கண்ணபுரத்தமுதே என்ன வளம் கலைவாய் ஆடுக செங்கீரை ஏழுலகமுடையாய் ஆடுக சாந்தகமும் பங்கயம் நல்ல கருப்பூரமும் நாரிவர கோலனரும் பவல செந்துவர்வாயினை கோமலவெள்ளி சிலை போல் நிறத்தழகாரைம்படையின் நடுவே நின்பணிவாய முதமிட்டு முரந்து விழா ஏழுமலை பொருளே ஆடுக செங்கீரை ஏழுலகமுடையாய் ஆடுக ஆடுக கடலில் சித்திகள் போர் விரலில் சேர்த்திகளாளிகளும் கிங்கினியும் அறையில் தங்கிய பொன்வடமும் தாளனன் மாதுளையும் பூவட பொன்மணியும் மோதிரமும் கிரியும் தோல்வளையும் குழையும் மகரமும் வாளிகளும் ஒட்டிய மொத்திலக எங்கள் குடிக்கரதே ஆடுக செங்கீரை ஏழுலகமுடையாய் ஆடுக கடலில் சித்திகள் போர் விரலில் சேர்த்திகளாளிகளும் கிங்கினியும் அறையில் தங்கிய பொன்வனமும் தாளனன் மாதுளையின் பூவடு பொன்மணியும் மோதிரமும் கிரியும் தோல்வளையும் குழையும் மகரமும் வாளிகளும் சுட்டிய மொத்திலக எங்கள் குடிக்கரசே ஆடுக செங்கீரை ஏழுலகமுடையாய் ஆடுக வேணருவும் மாரணியும் குரலும் ஆமயமானவனே ஆயர்கள் நாயகனே என்ன வளம் கலைவாய் ஆடுக செங்கீரை ஏழுலகமுடையாய் ஆடுக ஆடுக வேணவால சோதயுகந்த பரிசு ஆனபுகள் புதுமை பட்டன் உரைத்த தமிழ் இன்னிசை மாலைகளில் பத்தும் வல்லார் உலகிலந்திசையும் புகழவும் மேலொருவும் ஆளறியும் குரலும் ஆமயமானவனே ஆயர்கள் நாயகனே என்ன வளங்களைவாய் ஆடுக செங்கீரை ஏழுலகமுடையாய் ஆடுக ஆடுக மடவாள சோதயுகந்த பரிசு ஆனபுகள் புதுவை பட்டன் உரைத்த தமிழ் இன்னிசை மாலைகளில் பத்தும் வல்லார் உலகில் எந்திசையும் புகமின்பமதெய்துவதே. आविर्भावः कलशजलधौ अध्वरे वापि यस्याः स्थानं यस्याः सरसिजवनं विष्णुवक्षस्थलं वा भूमा यस्याः भुवनमखिलं देवि दिव्यं पदं वा स्तोकप्रज्ञैः
అనవధిక గుణాస్తూయసే సా కథం త్వం. సమస్తమైన శ్రేయస్సును ప్రసాదించేటువంటిది ఆ పద్మావతి అమ్మవారు. ఆ పద్మావతి అమ్మవారు ఈ రోజున హంసవాహనాన్ని అధిరోహించి వీణా పాణినిగా మనకు దర్శనాన్ని ఇస్తూ ఉన్నది. ఆ వీణాపాణి ఆ తల్లి మనకు సమస్తమైన శ్రేయస్సులను కలిగించుగాక అని. సంప్రదాయంలో శ్రేయస్సు అనే శబ్దమునకు 2 అర్థాలున్నాయి. 2 రకములుగా ఉంటుంది శ్రేయస్సు. ఒకటి ఉపాయరూపమైనటువంటి శ్రేయస్సు, మరొకటి ఫలరూపమైనటువంటి శ్రేయస్సు. తపస్సు, జపము మొదలైనటువంటి శ్రేయస్సులన్నీ కూడా ఈ శ్రేయస్సంతా ఉపాయ రూపమైనటువంటిది. మోక్షము అనేటువంటిది ఫలరూపమైనటువంటి శ్రేయస్సు. కాబట్టి ఆ శ్రేయస్సును ఆ తల్లి మనకు అనుగ్రహించుగాక. ఈ హంసవాహనాన్ని అధిరోహించిన ఆ తల్లి ఎలా ఉన్నదండి అంటే సరస్వతి రూపంగా విద్యానాథుడు అనే ఒక ఆలంకారికుడు ప్రతాపరుద్రీయం అనే ఒక గ్రంథంలో మనకు అనుగ్రహించారు. ఎలా అంటే విద్యా కైరవ కౌముదీం శృతిశిర సీమంతముక్తామణిం దారాన్ పద్మభువస్త్రిలోకజననీం వందే గిరాం దేవతాం యత్పాదాబ్జ నమస్క్రియా సుకృతినాం సారస్వత ప్రక్రియ బీజన్యాస భువో భవంతి కవిత నాట్యైక జీవాతవః అని అన్నారు. జీవాతువః అని అన్నారు. అంటే ఆ విద్య అనేటువంటి ఒక కలువు పువ్వుకి చంద్రుని వెన్నెలలాగా ఉంటుందిట. అలానే వేదమనేటువంటి శిరస్సు అంటే వేదములకన్నింటికి శిరోభాగమైనటువంటిది ఉపనిషత్తు. ఆ ఉపనిషత్తు అనేటువంటి పాపిడి బిళ్ళలో ఒక రత్నముగా ఉంటుందిట. శృతి సీమంతముక్తామణిం అని అన్నారు. దారాన్ పద్మభువస్త్రిలోకజననీం అని అన్నారు. అంటే 3 లోకాలకి కూడా తల్లిగా ఉండేటువంటిది ఆ తల్లి అనే విశేషం చెప్పుకోవచ్చు. ఆ 3 లోకములను పాలించేటువంటి ఆ మహాపురుషుడు సృష్టికి చతుర్ముఖ బ్రహ్మను పెడితే ఆ చతుర్ముఖ బ్రహ్మకు సహాయకురాలుగా ఉండేటువంటిది ఈ సరస్వతి అమ్మవారు అనే విషయం చెప్తున్నారు. కాబట్టి నేను చేసేటువంటి సారస్వత ప్రక్రియ ఏదైతే ఉందో గొప్ప అలంకార గ్రంథం ప్రతాపరుద్రీయం అని, ఆ ప్రతాపరుద్రీయాన్ని నేను రాస్తూ ఉన్నానమ్మా తల్లి, నీకు నమస్కరిస్తూ ఉన్నాను. బీజన్యాస భువో భవంతి కవిత నాట్యైక జీవాతువః అని అన్నారు. అంటే ఆ నమస్కారాలు ఈ సారస్వత ప్రక్రియలనేటువంటి భూమిలో కవిత్వ నాట్యాలనేటువంటి విత్తనములను మొలకెత్తించేటువంటి జీవన ఔషధాలుగా అవ్వాలి అని అన్నారు. జీవౌషధాలుగా అవ్వాలి అని ప్రార్థించారు. కాబట్టి ఆ జగజ్జననికి ఆ తల్లికి కుంభహారతిని సమర్పిస్తూ ఉన్నారు. సర్వ మంగళ మాంగళ్యే శివే సర్వార్థ సాధికే శరణ్యే త్ర్యంబకే దేవి నారాయణి నమోస్తుతే అని ఆ అమ్మవారిని ప్రార్థిద్దాం. శరదిందు వికాసి మందహాసాం స్ఫురదిందీవర లోచనాభిరామాం అరవింద సమాన సుందరాస్యాం అరవిందాసన సుందరీం ఉపాసే అని అన్నట్లుగా అరవిందాసన అయినటువంటి ఆ పద్మావతీదేవి పద్మము యందు ఆసీనురాలైన ఆ తల్లి ఈ రోజున పద్మాక్షిగా ఇక్కడ సరస్వతి అమ్మవారిగా మనకి దర్శనాన్ని అనుగ్రహిస్తూ ఉన్నది. క్షీరనీర న్యాయం ఏదైతే ఉందో లోకంలో, ఆ క్షీరనీర న్యాయము మన జీవనంలో కూడా ఉండి సమీచీనమైన విషయములను అర్థం చేసుకునే విధముగా ఏవైతే దుష్ట విషయములుంటాయో ఆ విషయములన్నీ కూడా త్యజించే స్వభావం మనలో ఉండాలి అని ఒక సూచనగా ఆ తల్లి హంసవాహనాన్ని అధిరోహించి మనకు దర్శనాన్ని అనుగ్రహిస్తూ ఉన్నది. కాబట్టి అనుగ్రహాన్ని పొందుదాం. ஏமாயோ
नः प्रप्रणो देवी देवी नः प्रप्रणो देवी नो देवी देवी नो नो देवी सरस्वती सरस्वती देवी नो नो देवी सरस्वती देवी सरस्वती सरस्वती देवी देवी सरस्वती वाजेभिर्वाजेभिः सरस्वती देवी देवी सरस्वती वाजेभिः सरस्वती वाजेभिर्वाजेभिः सरस्वती सरस्वती वाजेभिर्वाजिनीवती वाजिनीवती वाजेभिः सरस्वती सरस्वती वाजेभिर्वाजिनीवती वाजेभिर्वाजिनीवती वाजिनीवती वाजेभिर्वाजेभिर्वाजिनीवती वाजिनीवतीति वाजिनीवती धीनामा विद्यावित्री धीनां धीनामा विद्यावत्ववत्ववित्री धीनां धीनामा विद्यावतो अविद्यावत्ववत्वविद्या विद्यावतो अवद्विद्यावतो अश्विना यज्वारी ऋषो द्रवत्वानी शुभस्पति पुरुभुजातनस्य तम् अश्विना पुरोदं ससानराशवीरयाधिया धष्ण्यावनातङ्गिराः तस्रा युवाकवः सुतानाहत्या वृत्तबर्हिषः आयातं रुद्रवर्तनी इन्द्रायाहि चित्रभानो सुता इमे त्वायवाः अन्वीभिस्तना पूतासाः इन्द्रायाहि धियेषुतो विप्रजूतः सुतावतः उपब्रह्माणि वाघताः इन्द्रायाहि तु जान उपब्रह्माणि हरिवः सुते दादिष्वनश्च नाः हरिः ओम् सरस्वती प्रिये प्रिये प्रेयसी प्रेयसी मही मही विश्रुति विश्रुत्येतानि विश्रुति दिवि श्रुति एतानि ते ते अग्निये अग्निये नामानि नामानि सुकृतं सुकृतं मा सुकृतमिति सुकृतं मा देवेषु देवेषु ब्रूतात् ब्रूतादिति इति देवेभ्यः देवेभ्य एवैनं एनमा आवेदयति वेदयत्यनु अन्वेणम् एनं देवाः देवा बुध्यन्ते बुध्यन्त इति बुध्यन्ते पावकानः सरस्वती वाजेभिर्वाजिनीवती यज्ञं वष्टुधिया वसुः सरस्वत्यभिनोने शिवस्यः मापस्फरीः पयसा मान आधग् जुषस्वनः सख्या वेश्या च मा त्वत्क्षेत्राण्यरणानि गन्मा इमा जुह्वाना विश्मता नमोभिः प्रतिस्तोमगुं सरस्वति जुषस्व तव शर्मन् प्रियतमे दधानाः उपस्थेजामशरणन्न वृक्षं वाग्देव्यै च विद्महे ब्रह्मपत्नी च धीमहि तन्नो वाणीः प्रचोदयात् ओम् आभित्वा शूरणो नुमो वा आदुग्धा इव धेनव ईशा नमस्य जगतः सुवार्दृशाम् आयेषा नामा इन्द्रा तास्थोषा वो वाह हावुवा हस औहयित्वामिद्धिहवा महाय सादौ वाजा स्याकारा वाह तु वा औह वा
ॐ षण्णो देवीरभिष्टाय आपो भवन्तु पीतये संयोरविस्रावन्तु नः अस्मिन् वसुवसावो धारयत्विन्द्रः पूषा वरुणो मित्रो अग्निः इममादित्या उत विश्वे च देवा उत्तरस्मिन् ज्योतिषि धारयन्तु अस्य देवा प्रीषिज्योतिरस्तु सूर्यो अग्निरुतवा हिरण्यं सपत्ना अस्मद्धारे भवन्तु उत्तमन्नाकमदीरोह एमम् येनेन्द्राय समभरः पयांस्युत्तमेन ब्रह्मणा जातवेतः तेन त्वमग्नैः वर्ध एवं सा जातानां श्रैष्ठ्यादेह्येनम् ऐशां यज्ञपतवर्चो ददेहं रायस्पोषामुत चित्तान्यग्ने सपत्ना अस्मद्दारे भवन्तु उत्तमन्नाकमदीरोह एमम् ये त्रिसप्ताः पारयन्ति विश्वा रूपाणि बिभ्रातः वाचस्पतिर्बला तेषां तन्वो अद्य दधातु मे पुनरेः वाचस्पते देवेन मनसा सह वसोष्पते निरामय मय्येवास्तु मयि श्रुतम् इहैवाभिविता नोभे आर्निरवज्यया वाचस्पतिर्नियच्छतु मय्येवास्तु मयि श्रुतम् वपाहूतो वाचस्पतिरुपास्मान् वाचस्पतिर्होयताम् संश्रुतेनागमे महेमा श्रुतेन विरादिशीरिः ब्रह्मोत्सवम्